நம்ம சைலிங் ஈவெண்ட்டில் இருக்கோம். ஆக்சுவலாக அந்த போட் வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்கன்றத வந்து ஹெட் கோச் கிட்ட அவங்ககிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்க. ஓகே, இது வந்துட்டு லேசர் 4.7 கிளாஸ். இதில் வந்து 4.7 போட்டு பார்த்தீங்களா? ஸோ திஸ் இஸ் 4.7. தட் மீன்ஸ் 4.7 மீட்டர் ஏரியா ஸ்கொயர், மீட்டர் ஸ்கொயர் இந்த சேல் ஏரியா. இந்த போட்டு வந்துட்டு ஒன்லி ஃபார் 18 இயர்ஸ் சில்ட்ரன்ஸ் மட்டும் பண்ணலாம். பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டுமே பண்ணலாம். இதில் வந்துட்டு இதை சேல்னு சொல்லுவோம். இந்த சேலில் வந்துட்டு ஆக்சுவலாக இந்த கண்ட்ரோல் லைன்ஸ்லாம் இன்னும் ஃபிட் பண்ணலை. ஸோ ஃபிட் பண்ணியிருக்கும் போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும். இதில் வந்துட்டு ஆக்சுவலாக இந்த சேலில் வந்துட்டு நம்ம விண்டை கேட்ச் பண்ணணும். ஸோ அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்துட்டு ஏரோடைனமிக் சிஸ்டத்தில் வந்துட்டு இது ஒர்க் ஆகும் இந்த சேலில் வந்துட்டு. ஸோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது இதில் வந்து 2-3 கண்ட்ரோல்ஸ் எல்லாம் இருக்குது. கண்ட்ரோல்ஸ் நார்மலாக சொல்லணும்னா இது பேர் சென்டர் போர்டுன்னு சொல்லுவோம். இதை வந்துட்டு இந்த இதுக்குள்ளே போட்டுருவோம். ஸோ இது வந்து சைட்வேஸ் ட்ரிப்பிங் வந்துட்டு கம்மியாகும். அகேன்ஸ்ட் வந்துட்டு இந்த விண்டில் சேலில் பவர் எடுக்கும்போது நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவோம், இந்த ஐக்கிங் ஸ்டாப்பில் கால் போட்டு இதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்து நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்துட்டு நம்ம பேலன்ஸ் பண்ணுவோம். ஸோ இதுதான் இது வந்துட்டு விண்டுக்கு அகேன்ஸ்டாகவும் போக முடியும், விண்டுக்கு பேரலாகவும் போக முடியும், வித் த விண்டு கூட சேர்ந்து வரலாம். ஸோ இந்த மாதிரி எந்த டைரெக்ஷன்லனாலும் இந்த இதை சேல் பண்ணலாம். பட் ஹெட் த விண்டு, அதாவது விண்டோட டைரெக்ஷனில் டைரெக்டாக போக முடியாது. ஸோ இதுதான் இதோட ஷார்ட் இது ஆப்ரேஷன். ஸோ இதை வந்துட்டு நம்ம நார்மலி சேலிங் வந்துட்டு விண்டோட ஸ்டடி ரொம்ப இம்பார்ட்டன்ட். சேலர்ஸ் வந்துட்டு எல்லாருமே விண்டோட இது பண்ணணும். விண்டோட டைரக்ஷன் என்ன வருது, விண்டு எப்படி ஷிஃப்ட் ஆகுது, விண்டு எப்படி ஃபார்ம் ஆகுது, எந்த சைட்லேருந்து விண்டு ப்ரெஷர் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்து சேலர்ஸ் இது பண்ணணும். கொஞ்சம் விண்ட் ஸ்டடி நாலேஜ் வேணும். ஆக்சுவலாக இப்போ வந்து ஒரு நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அவங்க வந்து டிவியில் ஆக்சுவலாக நான் கூட டிவியில் பார்த்துருக்கேன். ஆக்சுவலாக இப்போ டிவியில் பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு இப்போ வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும், நான் இதை வந்து லேர்ன் பண்ணணுன்ட்டு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் வாட் யூ சே? ஓகே, ஸோ இது வந்துட்டு தமிழ்நாடு சேலிங் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டே இருக்குது எங்களுக்கு. இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா காண்டாக்ட் நம்பர் எல்லாமே கிடைக்கும். நார்மலி இதில் வந்துட்டு சேலர்ஸ் வந்துட்டு 7 இயர்ஸ்லேருந்து அப் டு நீங்கள் 50 இயர்ஸ் வரைக்கும், 50-60 இயர்ஸ் வரைக்கும் வந்துட்டு நீங்கள் சேலிங் பண்ண வரலாம். நார்மலி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு 10,000 ருபீஸ், ஏதோ 10,000 ருபீஸ் தான் ஒன்லி மெம்பர்ஷிப் இது. அதை கொடுத்து அதை பேமெண்ட் பண்ணாலே நீங்கள் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஃபஸ்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு வந்து போட் வந்து இவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. தென் அகைன் நீங்கள் வந்துட்டு ஒரு காம்படிட்டிவ் லெவல் வரும்போது நீங்கள் ஓனாக போட் வாங்கிக்கலாம். ஸோ உங்கள் ஓனாக போட் வாங்கிறது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கிளப் போட் வந்துட்டு ஒரு லெவலுக்கு தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஓன் போட் வாங்கிட்டீங்கன்னா அதை நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு அதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ப்ளஸ் அது இல்லாமல் வந்துட்டு இப்போ கார்ப்பரேட்டில் இருக்கிற ஒர்க் பண்ணுறவங்க, கேர்ள்ஸ் பாய்ஸ், அப்புறம் வந்துட்டு ஏதாவது ஒரு கம்பெனியாக வந்துட்டு கூட எங்கிட்ட சேல் பண்ணலாம். ஸோ நாங்கள் எல்லா லெவலுமே சேலிங் கொடுக்குறோம். பட் இங்கே வந்துட்டு மெயினாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் மேலே தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணோம். ஃபன் செல்லிங்கெல்லாம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வேறு லெவலில் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து பசங்க இப்போ காம்படேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி பசங்களோட ஃபீட்பேக் எப்படி இருக்குது? ஆக்சுவலாக சேலிங் பொறுத்த ஃபீட்பேக் நல்லாயிருக்கு, நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க. இப்போ லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 சேலர்ஸ் எங்கிட்ட வந்துட்டு புதுசாக சேர்ந்துருக்காங்க. ஸோ சேலர்ஸ் வந்துட்டு இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு, அதுவும் ஸ்பெஷலி மெட்ராஸில் உள்ளவங்களுக்கு வந்துட்டு நிறையா ரீச் ஆகுது. நாங்கள் நிறையா அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணுறோம். பீச்சிலலாம் ஒரு 2-3 ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் மக்கள் பார்க்குறாங்க. இப்போ இது மாதிரி இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட் எவ்ரி இயர் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுறதுனால இன்னும் எங்களுக்கு வந்துட்டு நிறையா அட்வர்டைஸ்மெண்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்யூச்சரில் நாங்கள் இங்கே நினைக்கிற ஒரு 50 சேலர்ஸ் அது இன்னும் இது பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நிறையா ஹோப்ஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கிற டாப் 3 அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஸ்டூடெண்ட்டே பார்த்தீங்கன்னா எங்கள் சேலர்ஸ் தான். ஸோ அந்த எங்களுக்கு ஒரு பெருமை. எவ்ரி இயர் யூனிவர்சிட்டியில் போய்ட்டு மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்காக பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு ஜெயிச்சுட்டு வராங்க. ஸோ சேலர்ஸ்க்கு நிறையா வந்துட்டு படிக்கிறதுக்கு வந்துட்டு நிறையா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் போகிறதுக்கு நிறைய இது சான்சஸ் இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு சில கம்பெனிஸ் வந்துட்டு ஜாப் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ மேபி ஃப்யூச்சரில் வந்துட்டு கவர்மெண்ட்டே இதுக்கு வந்துட்டு நல்ல ஒரு பொசிஷன் கிடச்சுன்னா நல்லாயிருக்கும். நிறையா சேலர்ஸ் வந்துட்டு இன்னும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சர்டிஃபிகேட் ஃபார்ம் டு எலிஜிபிலிட்டிஸ் இருக்குங்க. ஆமாம், இந்த இதில் உள்ள சர்டிஃபிகேட்ஸ்லாம் ரொம்ப வேல்யூவானது. ஏன்னா நம்ம நார்மலி வந்துட்டு நேஷ்னல் லெவலில் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். மற்ற ஸ்போர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் லெவல், ஸ்டேட் லெவலில் வரும்போதே இருக்கும். பட் எங்கள் ஸ்போர்ட்ஸில் வந்துட்டு அப்படி கிடையாது, டேரெக்டாக நேஷ்னல் தான். பட் நேஷ்னலுங்கிறதால ரொம்ப ஈஸியாகலாம் இருக்காது, ரொம்ப டஃப்பான கேமு. நீங்கள் நேஷ்னல் லெவல் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னா நிறையா ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்மகிட்ட இருக்கிற சேலர்ஸ்லாம் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் கம்ப்ளீட்டாக அவங்க ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்துட்டு நேஷ்னல் லெவலில் கொண்டு போகிறோம். ஸோ அதனால் இந்த இதில் உள்ள சர்டிஃபிகேட்ஸ் வந்துட்டு ரொம்ப எலிஜிபிளாக இருக்கும் ஃபார் உங்களுக்கு ஃபியூச்சர் ஸ்டடிக்கு. ஆக்சுவலாக இதில் வந்து எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்னவா இருக்கும்? ஆக்சுவலாக
ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்ன இருக்கும் அது வந்துட்டு கவர்மெண்ட் வந்து ஒரு பாலிசி வச்சுருக்காங்க. ஸோ நேஷனல் லெவலுக்கு ஒரு பாயிண்ட்ஸு, இன்டர்நேஷனல் லெவலுக்கு ஒரு பாயிண்ட்ஸு, ஸ்டேட் லெவலுக்கு ஒரு பாயிண்ட்ஸ்னு அந்த பாயிண்ட் சிஸ்டம்ஸ் இருக்குது. அது வந்துட்டு ஒவ்வொரு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டே ஒரு பாலிசி ரெடி பண்ணியிருக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு. ஸோ அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் நேஷனல் லெவலில் மற்ற ஸ்போர்ட்ஸில் நேஷனல் லெவலில் கொஞ்சம் அந்தளவுக்கு ஒரு சில பிளேயர் தான் போக முடியும். பட் எங்கிட்ட வர சிலர்ஸ் 99% எல்லா சிலர்ஸுமே நேஷனல் லெவல், இன்டர்நேஷனல் லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணுற அளவுக்கு நாங்கள் அவங்கள ட்ரெயின் பண்ணிடுவோம். ஸோ அதனால் வந்துட்டு இவங்களுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அட்மிஷன் வாங்குறதுக்கு கூட நிறைய சான்ஸ் இருக்குது. ஃபைன் தேங்க்யூ ஸோ மச்.